வணக்கம் பட்டீஸ். இன்னைக்கு வீடியோ வந்து கொல்கட்டை வீடியோ தான் போட்டிருக்கேன். கொல்கட்டை வீடியோ வந்து பெருசாக இருக்குது அப்படிங்கிறனால நான் ஃபுல் வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து டச் பண்ணி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் தென் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. அப்புறம் வந்து இந்த மாதிரி டைம்லலாம் வந்து மழை பெய்யுது இல்லையா, ஸோ வந்து இப்போலாம் நிறையா ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணுன்னு தோணும். ஒரே மாதிரிக்கா பஜ்ஜி போண்டாலாம் செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி கொழுக்கட்டையெல்லாம் செஞ்சு கொடுத்து பாருங்கள். பெரியவங்கள்லேருந்து குட்டி பசங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டுமே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் மஸ்ட் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் தென் நம்ம வீடியோவை லைக் போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.